ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மதுரையில் உள்ள ரமணி Volkswagen ஷோரூமுக்கு வந்திருக்கோம். இந்த ஷோரூம் நம்ம ஏன் வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Volkswagenல பார்த்தீங்கன்னா 2021 வந்து ஒரு சூப்பரான ஒரு மிட் சைஸ் எஸ்யூவி லான்ச் பண்ணியிருந்தாங்க, அதுவும் ப்ரீமியம் செக்மெண்ட்டில். ஸோ அதுதான் டைகுன். ஸோ இது வந்து ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்ட்ரீம் சேல்ஸை மார்க் பண்ணியிருக்கு. இந்த காரில் பார்த்தீங்கன்னா 2 இன்ஜின் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. அதாவது 1 லிட்டர் 3 சிலிண்டர் டர்போ பெட்ரோல் இன்ஜின் அண்ட் 1.5 லிட்டர் இது டர்போ பெட்ரோல் வித் 4 சிலிண்டர் இன்ஜினில். இந்த 1 லிட்டர் இன்ஜினில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 114 bhp as well as வந்து 178 Nm of torque ஜென்ரேட் பண்ணுறாங்க. இந்த 1.5 டர்போவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 148 bhp as well as வந்து 250 Nm of torque ஜென்ரேட் பண்ணுறாங்க. இந்த 1 லிட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 20 வரைக்கும் மைலேஜ் கிளைம் பண்ணுறாங்க. இந்த 1.5 வந்து மேக்ஸிமம் 18 தான் கிளைம் பண்ணுறாங்க ஏஆர்ஏ நார்ம்ஸ் படி. ஒரு 188 mm கிரவுண்ட் கிளியரன்ஸ், 385 லிட்டர்ஸ் பூட் ஸ்பேஸ்லாம் கொடுத்து நல்ல ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட்டில் சேஃபான ஒரு குளோபல் என்கேப் கிராஷ் டெஸ்ட்லையுமே வந்து 5 ஸ்டார் ரேட்டிங் வாங்கியிருக்கு இந்த காரு. சைல்டு அண்ட் அடல்ட் சேஃப்டி ரெண்டுலேயுமே 5 ஸ்டார் ரேட்டிங் வாங்கியிருக்கு. நல்ல ஒரு சாலிடான ரிஜிடான பில்ட் குவாலிட்டியோட சூப்பர்பான குவாலிட்டியோட செமையாக லான்ச் பண்ணியிருக்காங்க டைகுன். இதில் வந்து 2021 அப்புறம் பார்த்தீங்கன்னா 2026 இப்போ சூப்பரான ஒரு அப்டேட்டும் கொண்டு வந்திருக்காங்க. இந்த அப்டேட்டில் வந்து பேஸ் மாடல் உங்களுக்கு 6 ஏர் பேக்ஸ், ABS, CBD, பிரேக் அசிஸ்ட், ட்ராக்ஷன் கண்ட்ரோல், ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம், ஹில் ஸ்டார்ட் அசிஸ்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நம்ம கையில் இருக்குது 1.5 லிட்டர் டர்போ பெட்ரோல் வித் டிஎஸ்டி கியர் பாக்ஸோட கொடுத்துருக்காங்க. 7 ஸ்பீட் டிஎஸ்டி வித் பேடல் ஷிஃப்டர்ஸ். அந்த கார் தான் நம்ம கையில் இருக்குது. நல்ல ஒரு டார்க் வயலட் கலரில் உள்ள கார் சூப்பராக இருக்குது ஃபினிஷிங்கில். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு GT ப்ளஸ் ஆக்சுவலாக நம்ம கையில் இருக்குது ஸ்போர்ட் வேரியன்ட். அந்த GT ப்ளஸ் ஸ்போர்ட்டுக்கும் GT ப்ளஸ் க்ரோமுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னா, க்ரோமில் வந்து நிறைய இந்த க்ரோம் ஃபினிஷிங்ஸ்லாம் இருக்கும் அந்த இதில். பட் அந்த GT ப்ளஸ் ஸ்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பிளாக் ஃபினிஷிங்கில் இருக்கும் வித் ரெட் அசன்ஸோட இருக்கும். இந்த காரோட ஃப்ரண்ட் விண்ட்ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா ரெயின் சென்சிங் வெப்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. பிகாஸ் இது வந்து ஒரு ப்ரீமியம் மிட் சைஸ் எஸ்யூவினால நல்ல ஒரு சூப்பர் ஏரோடைனமிக் அண்ட் போல்டான ஃப்ரண்ட் விண்ட்ஸ்க்ரீன் அண்ட் பேனட்லேயுமே நல்ல ஷார்ப் லைன்ஸோட எட்ஜஸ்லாம் கர்வ்டாக ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு LED DRLs டாப்லேயே கொடுத்துருக்காங்க. அது கீழே ஒரு ஆட்டோ LED ஹெட்லாம்ப்ஸ் வித் கார்னரிங் ஃபங்க்ஷனோட இருக்குது. சென்டர் அந்த கிரில்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு GT பேட்ஜிங் வந்து ரெட்டில் கொடுத்துருக்காங்க. பிகாஸ் வந்து GT ப்ளஸ் ஸ்போர்ட்னால அது ஒரு தின்னான க்ரோம் பார்டர்னா அது Volkswagen லோகோ சென்டர் அழகாக கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது கீழே ஒரு வைடான ஏர் டேம் கொடுத்துருக்காங்க. அது க்ளாசி பிளாக் லைன்ஸோட அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. ஒரு ஸ்கிட் பிளேட்டும் கொடுத்துருக்காங்க பிளாக் கலரில். 188 mm கிரவுண்ட் கிளியரன்ஸ் ஒரு சூப்பர் லீடர் ப்ரெசன்ஸ் அந்த கார் கொடுக்குதுன்னு சொல்லலாம். அது போக பார்த்தீங்கன்னா இந்த காரோட ஃப்ரண்ட் லுக் பாருங்க எவ்வளோ முன்னாடி வந்து நார்மலாக இருக்கும், பட் இப்போ ரொம்பவே அக்ரெசிவாக இருக்குது. இந்த காரோட டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா 205, 55 ஆர் 17 டைமண்ட் கட் அலாய் வீல்ஸ் கிடையாது. பட் வந்து இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா நார்மல் ஃபுல் ஆப்ஷனில் டைமண்ட் கட் அலாய் வீல்ஸ் வரும். இது வந்து GT ப்ளஸ் வேரியன்ட்னால உங்களுக்கு வந்து ஃபுல் பிளாக் தீமில் வருது. அந்த கேலிஃபர்ஸ்லாம் ரெட்டில் பண்ணியிருக்காங்க. அதான் ரெட் எசன்ஸ்ன்னு சொன்னேன். சூப்பராக இருக்குங்க கான்ட்ராஸ்ட்டாக. அதில் நெக்ஸ்ட் இந்த காரோட கிளாடிங் எஃபெக்ட்ஸ் பற்றி பார்க்கலாம். ஃப்ரண்ட் பம்பர் கிளாடிங், வீல் ஆர்ச் கிளாடிங், சரௌண்ட் பாடி கிளாடிங், ரியர் வீல் ஆர்ச் அண்ட் ரியர் பம்பர்லேயும் கிளாடிங் எஃபெக்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த டோர் ஹேண்டில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா க்ரோமில் சாட்டின் க்ரோம் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு ரெக்வஸ்ட் சென்சார்ஸுக்கு டிரைவர் சைட் டோருக்கு அந்த GT பேட்ஜிங் ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. ஆட்டோ ஃபோல்டபுள் அண்ட் ரிட்ராக்டபிள் ஓஆர்விஎம்ஸ் வந்து பிளாக் கலரில் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் டர்ன் இண்டிகேட்டர்ஸ் அவைலபிளாக இருக்குது. அது சீக்வென்ஷியல் டர்ன் இண்டிகேட்டர்ஸாக இருக்குது. A பில்லர் பாடி கலராக இருக்குது, B பில்லர் மேட் பிளாக் ஃபினிஷில் இருக்குது, C பில்லர் ஆக்சுவலாக திக்கான C பில்லர் கொடுத்துருக்காங்க. அது குவார்டர் கிளாஸ் கிடையாது. அது வந்து ரியர் விண்ட்ஸ்க்ரீனோட அழகாக ரேப் ரவுண்ட் பண்ணியிருக்காங்க. மொத்தத்தில் ஒரு சைட் ஸ்டாண்ட்ஸில் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லைங்க, பழைய டைகுன் மாதிரி தான் இருக்குது. பட் இந்த ஃப்ரண்ட்லையும் அந்த ரியர் லுக்லேயும் தான் பயங்கரமாக சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. ரூஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ பனோராமிக் சன் ரூஃப் கொடுத்துருக்காங்க. இது பாடி கலர் சேம் சிங்கிள் டோன்னால உங்களுக்கு பாடி கலர் தான் ரூஃப் இருக்குது. பட் ஒரு சூப்பரான எலக்ட்ரிக் பனோராமிக் சன் ரூஃப் கொடுத்துருக்காங்க. ரூஃப் ரெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ரூஃப் ரெயில்ஸ் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் நீங்கள் பண்ணிக்கலாம். ஒரு கேரியர் மாதிரி செட்டப் நீங்கள் கிரியேட் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன லோட் சேர்த்திக்கலாம். ரியர் எண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் அவுட் ஷார்க் நாட்னா கொடுத்துருக்காங்க. அதில் உங்களுக்கு ரியர் ஸ்பாய்லரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஹை மவுண்ட் ஸ்டாப் லாம்பும் கொடுத்துருக்காங்க. ரியர் விண்ட்ஸ்க்ரீன் டிஃபோகஸ், வாஷ் வைப்பர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஒரு ப்ரீமியம் அண்ட் ஃபீச்சர் பேக்ட் ஒரு மிட் சைஸ் எஸ்யூவியாவே இந்த டைகுன் அவங்க கொடுத்துருக்காங்க, ரெப்ரசென்ட் பண்ணியிருக்காங்க. டெயில் லேம்ப்ஸ் பார்த்தீங்கன்னா டெயில் லேம்ப்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்பிளிட் LED டைப் கனெக்டட் டெயில் லேம்ப்ஸாக இருக்குது. அவ்வளோ ப்ரீமியமாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அதிலே ரிவர்ஸ் லைட்டு, அந்த பிரேக் லைட்ஸ் எல்லாமே அழகாக இன்டிகிரேட்டடாக கொடுத்துருக்காங்க. சென்டரில் Volkswagen லோகோ கொடுத்துருக்காங்க பூட் லைட்டில். அது கீழே அப்படியே நம்பர் பிளேட்டுக்கு மேலே அழகாக அந்த கேமராவும் ஃபிட் பண்ணியிருக்காங்க. பட் 360 டிகிரி கேமரா கிடையாது, அடாஸ் ஃபீச்சர்ஸ் கிடையாது. அது எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. GTன்ற பேட்ஜிங் வந்து ரெட்டில் கொடுத்துருக்காங்க. லோட் போர்ஷன் ஆஃப் த ரியர் பம்பர் வந்து டியூல் டோன் பிளாக் அண்ட் பாடி கலரில் கொடுத்துருக்காங்க. அந்த பூட் லைட்டில் பாருங்க டைகுன் மட்டும் உங்களுக்கு சாட்டின் க்ரோம் ஃபினிஷில் டார்க்காக கொடுத்துருக்காங்க. அந்த டார்க் தீம் இருக்கணுன்றதுக்காக சென்சார்ஸ், ரிஃப்ளெக்டர்ஸ் எல்லாமே லோட் போர்ஷன் ஆஃப் த ரியர் பம்பரில் இருக்குது. அங்கேயே ஒரு சின்ன க்ளாசி பிளாக் ஃபினிஷ் டார்க் லைன் போகுது. பிளாக் கலர் ஸ்கிட் பிளேட் கொடுத்துருக்காங்க. அண்டர் சேசிஸ் காம்பனன்ட்ஸ்லாம் மேக்ஸிமம் எல்லாமே பிளாக் அவுட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே ஆன்டி ஸ்கீமை என்ஹான்ஸ் பண்ணும். வண்டி வந்து துருப்பிடிக்காமல், சேசிஸ்லாம் துருப்பிடிக்காமல் பார்த்துக்கிடும். இப்போ ஃப்ரண்ட் டோர்ஸ் நல்லா வைட் ஓப்பனிங்காக இருக்குது. அங்கே ஒரு ரிஃப்ளெக்டர்ஸ் இருக்குது பாருங்கள். அது போக
ஸ்பீக்கர்ஸு, பாட்டில் ஹோல்டர்ஸு, நல்ல ஒரு கிராப் ஹேண்டில் வித் ஆம்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதில் நல்ல சாஃப்ட் டச் மெட்டீரியல், லெதர் மெட்டீரியல்லாம் கொடுத்துருக்காங்க. ரெட் ஸ்டிச்சிங்கோட எல்லாமே பிளாக் தீம், டார்க் தீமில் தான் இருக்குது. டிரைவர் அண்ட் கோடவர் சீட்ஸ் ரெண்டுமே எலக்ட்ரிக்கலி அட்ஜஸ்டபிளாக இருக்குது. அதில் உங்களுக்கு அண்டர் தை சப்போர்ட், லம்பா சப்போர்ட், இண்டிவிஜுவல் ஹெடர்ஸ்லாம் கொடுத்து சூப்பர் ப்ரீமியமாக கொடுத்துருக்காங்க. பட் ரெண்டுமே வந்து வெண்டிலேட்டட் சீட்ஸாகவும் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் அந்த பேனட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் டேஷ்போர்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் தீமில் தான் கொடுத்துருக்காங்க. வித் ரெட் அசன்ஸ், எல்லாமே ரெட் ஸ்டிச்சிங், அங்கே ரெட் லைனிங், ரெட் மார்க்கிங்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது. ஒரு க்ளாசி பிளாக் டெக்ஸ்சர் சென்டரில் ரன் ஆகுது. அதுவும் சூப்பராக இருக்குது. ஒரு 10.2 இன்ச் டச் ஸ்க்ரீனோட கொடுத்துருக்காங்க. இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா 10 இன்ச் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் கொடுத்துருக்காங்க ஃபுல் டிஜிட்டல் டிஸ்பிளேல. உங்களுக்கு ரியர் டோர்ஸ் நல்லா வைட் ஓப்பனிங்காக இருக்குது. அங்கேயும் பாட்டில் ஹோல்டர்ஸ், ஸ்பீக்கர்ஸ், ரிஃப்ளெக்டர் ஸ்டிக்கர்ஸ் பாட்டம் கொடுத்துருக்காங்க. அது சேஃப்டிக்காக. பேசஞ்சருக்கு திக்கான ஒரு கிராப் ஹேண்டில் வித் ஆம்ரெஸ்டோட கொடுத்துருக்காங்க. மெட்டாலிக் ஃபினிஷ் டோர் ஹேண்டில்ஸ் கொடுத்துருக்காங்க. ரியர் சீட்ஸ் நல்லா வைட் அண்ட் ரிக்ளைண்டாக இருக்குது. சூப்பராக இருக்குது ஃபினிஷிங்கில். 3 இண்டிவிஜுவல் ஹெடர்ஸ் அண்ட் சென்டரில் ஒரு ஆம்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. பார்சல் ட்ரே கொடுத்துருக்காங்க. தென் இதோட கேபின் லைட்ஸ் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. கிராப் ஹேண்டில்ஸ் கொடுத்துருக்காங்க. பிப்ளக் இன்சைடில் வந்து கர்டன் ஏர் பேக் இருக்குது. பிகாஸ் இது 6 ஏர் பேக் வேரியன்ஸ்னால அந்த செட்டப் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஆட்டோடெமிங் IRVM 10.2 இன்ச் டச் நோட வித் GPS நேவிகேஷன், வயர்லெஸ் சார்ஜர், லெதர் ராப் கியர் நாப், டிரைவர் சீட் ஆம்ரெஸ்ட் வித் ஸ்டோரேஜ், அதில் ரியர் ஏசி வென்ட்ஸ் வித் சார்ஜிங் போர்ட்ஸோட கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டீசெண்டான லெக் ரூம் அண்ட் ஹெட் ரூம் கொண்ட ஸ்பேஷியஸான ஒரு கேபினாக இருக்குது இந்த டைகுன் 2026 மாடலில். இந்த காரோட டேஷ்போர்ட் பற்றி பார்த்தோம்னா, இப்போ டேஷ்போர்ட் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்ல டார்க் தீமில் தான் கொடுத்துருக்காங்க. பிளாக் அண்ட் பீச் இன்டீரியர்லாம் அவங்க கொடுக்கல, ஃபுல் டார்க் தீமில் தான் கொடுத்துருக்காங்க. நிறைய க்ளாசி பிளாக் ஃபினிஷ் லைன்ஸும் போகுது, மெட்டாலிக் லைன்ஸும் அங்கங்கே போகுது. ஆக்சுவலாக அந்த சின்ன சின்ன அந்த ஒயிட் பேப்பர்ஸ்லாம் அவங்க இன்னும் டியர் பண்ணாமல் வச்சுருக்காங்க. அதனால தான் அது பார்க்க பீச் மாதிரி தெரியுது. அது பீச்சின் தப்பு கணக்கு போட்டுறாங்க. பிகாஸ் இது வந்து ஃபுல் டார்க் தீமில் தான் இருக்குது. பிகாஸ் இது GT+ ஸ்போர்ட் வேரியன்ட். உங்களுக்கு டார்க் தீம் வித் ரெட் எசன்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. நிறைய ரெட் மார்க்கிங்ஸும் நீங்கள் பார்த்துக்கலாம் அந்த இதில். ஃப்ரண்ட் கன்சோலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேபின் லைட்டு, ஆட்டோடெமிங் IRVM கொடுத்துருக்காங்க. 10.2 இன்ச் டச்னோட வித் 8 ஸ்பீக்கர் ஆடியோ சிஸ்டம், சிங்கிள் ஜோன் ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல், லெதர் ராப் கியர் நாப், அதுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு கப் ஹோல்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அது போக உங்களுக்கு வந்து ஒரு டிரைவர் சீட் ஆம்ரெஸ்ட் வித் ஸ்டோரேஜோட கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இது எல்லாமே லெதர் ஃபினிஷிங், லெதர் அப்போல்ஸ்ட்ரி. அதில் ஸ்டிச்சிங் பாருங்கள் ரெட்டில் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், அவ்வளோ சாஃப்ட் டச் மெட்டீரியல்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்லைடிங் டைப் ஆம்ரெஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. உங்களுக்கு அந்த கியர் நாப்க்கு ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு வயர்லெஸ் சார்ஜிங் போட்டு கொடுத்துருக்காங்க. அதுவும் சூப்பரான ஃபினிஷிங்க. ப்ளஸ் இதோட இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் வந்து ஃபுல் டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர், 10 இன்ச் ஃபுல் டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர். அதில் உங்களுக்கு கிளஸ்டர் பிரைட்னஸ் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸ்டியரிங் வீல் பொறுத்த வரைக்கும் ஒரு 3 ஸ்போக் ஃப்ளாட் பாட்டம் ஸ்டியரிங் வீல் கொடுத்துருக்காங்க. க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்குது, ஆடியோ கண்ட்ரோல், ப்ளூடூத் கண்ட்ரோல், அது போக பேடல் ஷிஃப்டர்ஸோட இருக்குங்க. சான்ஸே எல்லாம் அது ஒரு இந்த ஃபுல் லெதர் ராப் பண்ணியிருக்காங்க. அந்த ரெட் ஸ்டிச்சஸோட பார்க்குறதுக்கு அவ்வளோ அம்சமாக இருக்குங்க. நெக்ஸ்ட் இந்த காரோட பூட் ஸ்பேஸ் பற்றி பார்த்தோம்னா, பூட் ஸ்பேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் ரீடிங்னு சொல்லலாம். ஒரு 385 லிட்டர்ஸ் பூட் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க வித் பார்சல் ட்ரே. அதில் பார்சல் ஹூக்ஸ் கொடுத்துருக்காங்க. அது போக உங்களுக்கு தனியாக அந்த பூட்டுக்கு தனியாக செப்பரேட் கேபின் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரே கீழே அவங்க ஸ்பேர் வீல் மட்டும் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்குவோம். அந்த ஸ்பேர் வீல் வந்து வித் டூல் கிட்டோட கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்ல ஒரு சூப்பரான ஃபீச்சருங்க இந்த காருக்கு. காஸ்ட் கட்டிங் அவங்க எதுவுமே பண்ணலை. இந்த காரோட பேஸ் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13.5 lakhs ஸ்டார்ட் ஆகி டாப் மாடல் வந்து 24 lakhs வரைக்கும் இருக்குது. இந்த கார் பிடிச்சிருந்துச்சு அவங்க என்ஜாய் பண்ணுங்கள் கைஸ். தேங்க்யூ.